செயல் வகை. கருமம் செய்ய ஒருவன் கை தூவேனென்னும் பெருமையின் பீடு உடையது இல். குடிப்பெருமைக்கு உரிய கடமையைச் செய்வதற்கு சோர்வடைய மாட்டேன் என்று ஒருவன் முயலும் பெருமையைப் போல மேம்பாடானது வேறொன்றும் இல்லை. ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையான் நீளும் குடி. முயற்சி நிறைந்த அறிவு என்று சொல்லப்படும் இரண்டினையும் உடைய இடைவிடாத செயலால் ஒருவனுடைய குடி உயர்ந்து விளங்கும். குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடி தற்றுத்தான் முந்துரும். என் குடியை உயரச் செய்வேன் என்று முயலும் ஒருவனுக்கு ஊழ் ஆடையை இறுக கட்டிக்கொண்டு தானே முன்வந்து துணை செய்யும். சூழாமல் தானே முடிவு எய்தும் தம் குடியை தாழாது உஞற்றுபவர்க்கு. தம் குடி உயர்வதற்கான செயலை விரைந்து முயன்று செய்வார்க்கு அவர் ஆராயாமலேயே அச்செயல் தானே நிறைவேறும். குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமாச் சுற்றும் உலகு. குற்றம் இல்லாதவனாய் குடி உயர்வதற்கான செயல் செய்து வாழ்கின்றவனை உலகத்தார் சுற்றமாக விரும்பிச் சூழ்ந்து கொள்வர். நல்லாண்மை என்பது ஒருவர்க்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல். ஒருவனுக்கு நல்ல ஆண்மை என்று சொல்லப்படுவது தான் பிறந்த குடியை ஆளும் சிறப்பை தனக்கு உண்டாக்கிக் கொள்வதாகும். அமரகத்து வன் கண்ணற் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. போர்க்களத்தில் பலரிடையில் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் அஞ்சாத வீரரைப் போல் குடியில் பிறந்தவரிடையிலும் தாங்க வல்லவர் மேல்தான் பொறுப்பு உள்ளது. குடி செய்வார்க்கு இல்லை பருவம் மடி செய்து மானம் கருதக் கெடும். குடி உயர்வதற்கான செயல் செய்கின்றவர்க்கு உரிய காலம் என்று ஒன்று இல்லை. சோம்பல் கொண்டு தம் மானத்தை கருதுவாரானால் குடிப்பெருமை கெடும். இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. தன் குடிக்கு வரக்கூடிய குற்றத்தை வராமல் நீக்க முயல்கின்ற ஒருவனுடைய உடம்பு துன்பத்திற்கே இருப்பிடமானதோ. இடுக்கண் கால் கொன்றிட வீழும் அடுத்தூன்றும் நல்லாள் இலாத குடி. துன்பம் வந்தபோது உடனிருந்து தாங்க வல்ல நல்ல ஆள் இல்லாத குடி துன்பமாகிய கோடரி அடியில் வெட்டி வீழ்த்த